வணக்கங்க. இன்றைக்கி ஆப்பிளை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கப் சர்க்கரை அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதை பவுடர் பண்ணணும். ஒரு கப் மைதா, 1/4 கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, சிறிதளவு உப்பு, சிறிதளவு பேக்கிங் சோடா, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது ஆப்பிளை இந்த மாதிரி நடுபாகத்தை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த கொட்டையெல்லாம் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மேல் தோலை கூட நீக்கிடலாங்க. குழந்தைங்களுக்கு வாயில் தட்டுப்படும்னு நினச்சா. நான் தோலெல்லாம் நீக்கல, அப்படியே போடுறேன். நம்ம ரவுண்ட் ரவுண்டாகவும் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹாஃபாகவும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ண ஆப்பிள் எடுத்து மாவில் துவைச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நல்லா வேகட்டுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். வெந்துடுச்சு. இப்போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சுகரை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம் ரெண்டு பக்கமும். திருப்பி பார்த்துட்டு இன்னொரு தடவை கூட ஸ்ப்ரெட் பண்ணலாங்க. ஏன்னா சூடாக இருக்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஆப்பிள் ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.